வணக்கம் நேர்களே. சுஜாதா சார் எழுதின வாஷிங் மிஷின் கதையை பார்த்துட்டு இருந்தோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கான் ஆலை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ கதையை தொடருவோம். உணர்த்தினதை போதும், ஏதாவது எல்லாத்துக்கும் ஒரே வழி பண்ணுறேன். சதீஷ் ஃபோனை எடுத்து டெலிஃபோனால் டைரக்டரின் மஞ்சள் பக்கங்களை புரட்டி ஷங்கர் எம்போரியத்துக்கு ஃபோன் செய்தான். ஒரு வாஷிங் மிஷின் எத்தனை இருக்கும் சார்? டோன்ட் வரி, about தி ப்ரைஸை அட்ரஸ் சொல்லுங்கள் என்று சேல்ஸ் பர்சன் வந்து டெமோ பண்ணுவார். அப்புறம் விலை பேசலாம். அதுவும் இங்கே இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் இனிஷியல் பேமெண்ட் 600 கொடுத்தா போதும். பாக்கி 36 அதெல்லாம் வேண்டாம். 36 அதெல்லாம் வேண்டாம். இருக்கிறதுக்குள்ளேயே நல்ல மிஷின் அனுப்புங்க. டவுன் பேமெண்ட். ஃபோனை வைத்து விட்டு வாஷிங் ப்ராப்ளம் சால்வ்டு. அப்புறம் என்ன வேணும்? டிஷ்வாஷர், வீடு பெருக்க வேக்யூம் கிளீனர். நான் அதெல்லாமா கேட்டேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு தானே கேட்டேன். நானே எல்லா காரியமும் செய்துக்கிறேன்னு தானே சொன்னேன். வாஷிங் மிஷின் எல்லாம் எனக்கு இயக்க தெரியாது. கற்றுக்கலாம்மா என்றாள் ஸ்வேதா. நீ கற்றுக்கையே அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நோ வே, நான் வாஷிங் மிஷின் இல்லைப்பா, கம்ப்யூட்டர். மிஷின்னா பயப்படக்கூடாது. எதுக்கும் அவன் வருவான், எப்படி இயக்குறதுன்னு சொல்லி தருவான். கணவன் ஒரு குட்டி தூக்கம் போடச் சென்றதும் சமையலை முடித்துவிட்டு சற்று நேரம் தமிழக தொடர் பார்த்தாள். அதில் யாரோ பாட்டிலை திறந்து விஷம் குடிக்கும் முன் கண்ணயர்ந்த போது சதீஷ் ஓசைப்படாமல் அவளை பின்னால் இருந்து அணுகி அணைத்து கொள்ள முயன்றபோது திடுக்கிட்டு எழுந்தாள். எதுக்காக நீ கஷ்டப்படணும் என்று கணவன் பரிவுடன் அவளை அணைத்து கேட்டான். இந்த முறை ஹாலிடே ரிசார்ட் என்ன ஆனாலும் சரி, போயே ஆகணும். ஒவ்வொரு வருஷமும் தவறி போயிடுறது. பரவாயில்லைங்க, ஆஃபீஸ் வேலை முக்கியம் இல்லையா? என்ன பெரிய ஆஃபீஸ் தட்டு கிடக்கிறது. நான் உழைக்கிறேன்னு என்கிட்ட எல்லா வேலையும் கொடுத்துட்றான். மற்ற விபி எல்லாம் டார்ஜிலிங், கொடைக்கானல்னு குழந்தை குட்டியோடு போயிடுறாங்க. அதனால என்ன? எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது சாவித்ரி. கடுமையாக உழைக்கிறேன். உனக்கு ஒரு ரெஸ்ட் வேண்டாமா? வேணும்னா ஒரு 15 நாள் மாயவரம் போயிட்டு வாயேன். வேண்டாங்க, ஸ்வேதாவுக்கு பாடம் சொல்லித்தரணும். மேலும் எதுக்கு வந்தன்னு தொணத்த மாப்பிள்ளைய கஷ்டப்படுவார்னு துரத்தி அனுப்பிடுவா. எனக்கு எதுவும் வேண்டாம். உனக்கு ஒரு ரெஸ்ட் வேண்டாமான்னு கேட்குறீங்களே பரிவோட, அது போதும் என்றாள். உம்மை சியத்தில்தான் வைக்கணும். சரி என்று அவளை பின்பக்கத்திலிருந்து அணைத்து அழகான மியூசியம் பிறவி. என்ன, கொஞ்சம் தலைக்கு டை போட்டு பியூட்டி பார்லரில் போய் திருத்தம் பண்ணிக்கிட்டு வந்தா ஸ்வேதாவை உன் தங்கையான்னு கேட்பாங்க எல்லாரும். சாவித்ரி, நீயே உன் தோற்றத்தை பற்றி கவலைப்படாததே இல்லை. யாருக்காக நான் அலங்காரம் பண்ணிக்கணும்? எனக்காகத்தான். நீங்கள் இந்த வெளி அலங்காரத்தினால்தான் என் மேலே அன்பாக இருக்கீங்களா? சேச்சே, நீ என்ன ரூபத்திலையும் எனக்கு அழகானவள் என்று அவளை மறுபடி கட்டி அணைத்து, இன்னும் ஒரு காஃபி என்று மணி அடித்து, சாவித்ரி ஆஃபீஸ் போகிறேன். அந்த வாஷிங் மிஷின்காரன் சேல்ஸ்மேன் வருவான், காட்ட சொல்லு. எனக்காக காத்திருக்க வேண்டாம், கொஞ்சம் லேட்டாகும் ஆஃபீஸில் என்ற போது கூட அவளை இன்பமாக அணுகிவிட்டுத்தான் சென்றான். சாயங்காலம் அந்த இயந்திர கொண்டு வரப்பட்ட விளர் நிலத்தில் ஒரு நெற்குதிர் குழந்தை போல் இருந்தது. பலபலவென 2 மூடிகள், அருகே விதவிதமான குழாய் இணைப்புகள். தண்ணீருக்காக டை கட்டின இளைஞன் நாயை இந்த டாக் கடிக்குங்களா என்று கை சொடக்கினான். டோனை அவனை மாதிரி பார்த்து, இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றத அடுத்த பாகத்தில் கண்டினியூ பண்ணலாம். நன்றி.